வணக்கம். இன்று நான் பேச இருக்கும் தலைப்பு விவசாயம் இன்று நேற்று நாளை. விவசாயம் இன்று நமக்கு சோறு போட்ட நிலம் இன்று கூறு போட்டு அடுத்து மாடி கட்டிடங்களும் கால்வேகம் சூழ்ந்த நாடுகளில் சாலைகளும் அமைத்து மீட்டேன் ஹைட்ரோகார்பன் ஆகிய குழாய்களை அமைத்து சிறு கிடைக்கிறது நிலங்கள் வீடாயின களங்கள் காடாயின. விவசாயி விண்ணோடு போகிறான், விவசாயம் மண்ணோடு போகிறது. ஏர்முனை கொண்டு உழுதிட நீ எழும்போதுதான் என் ஜான் வயிற்றின் பசியை அமைதிப்படுத்த அமர்ந்து உண்கின்றோம். மன்னத்தை இருந்தும் சேற்றல் சிக்கிய வண்டி சக்கரமாய் நகர ஆரம்பிக்கிறது விவசாயியின் வாழ்க்கை சக்கரம். நம் பசியை தீர்த்த விவசாயி இன்று பசியால் மடியுமான நிலைக்கு தள்ளப்பட்டுள்ள. விவசாயம் நேற்று உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார், மற்றெல்லாம் தொழுதுண்டு பின் செல்பவர் என்பது வள்ளுவரின் வாக்கு. ஆதி மனிதனின் முதல் தொழில் விவசாயமாகத்தான் இருந்திருக்கும். வரப்பு உயர நீர் உயரும், நீர் உயர நெல் உயரும், நெல் உயர குடி உயரும். மாடு கட்டி போர் எடுத்தால் மாணாது என்று சொல்லி யானை கட்டி போர் எடுத்தது சோழவர நாடு. அடுத்து கட்டிய நெல்மணிகளை அடுக்கி போரடிக்க மாடுகள் போடாது என்று சொல்லி யானை கட்டி போயிட்டார்கள் அன்றைய விவசாயிகள். சோழநாடு சோறுடைத்து என்ற பெயர் பெற்றது நம் திருநாடு. விவசாயம் என்பது மரபுடைமை, நம் நாட்டின் முதுகெலும்பு, தமிழ்நாட்டின் பாரம்பரியம். காட்டை நாடாக்கி நாட்டிலே ஏற்பூட்டி காட்டிலே களை பறித்து வீட்டிலேயே விளக்கேற்றி அறுவடை காலம் கண்டு கையில பெயர் சூட்டி வாழும் வீட்டிற்கு ஒரு பொங்கல், வாழ வைத்த மாட்டிற்கு ஒரு பொங்கல் என பொங்கலை திருநாளாய் பார்த்தது நம் பாட்டனின் காலம். பட்டினியை நீக்கி பணக்காரனானவன் என்று பட்டினியால் வாடி பிணமாகிறான் என்று. விவசாயம் நாடு சுழன்றும் ஏற்பின்னல் உலகம் என்ற பொய்யாமலை புலவரின் வாக்கு பொய்யாகுமா? இல்லை, நீ தற்காலிகமான பின்னடைவே. பசி வந்தால் பத்தும் பறந்து போகும். பசியை நீக்க விவசாயத்தால் மட்டுமே முடியும். கொரோனா பேரிடர் காலத்தில் உலகமே வீட்டிற்குள் முடங்கி கிடக்கும் போது தண்ணீரை கூட துச்சம் நினைத்து நம் பசியை போக்க வயலில் இறங்கி பாடுபடும் விவசாயியும் விவசாயத்தையும் காப்போம், எதிர்காலத்தை மீட்போம். என்னாலும் இல்லை இந்த திருநாட்டில் ஏன் கையை ஏந்த வேண்டும் அயல் நாட்டில்? ஒழுங்காய் போய் பாடுபடு வயல் காட்டில், உன் உயரும் முன்மதிப்பு அயல் நாட்டில். விழும்போது விதையாய் விழுவோம், எழும்போது விருட்சமென எழுவோம். என் நாடு விவசாய நாடு, நான் விவசாயி என்று பெருமையாக